நம்ம வந்து ஒரு அங்கிளோட ஃபார்ம் தான் விசிட் பண்ண வந்திருக்கோம். அது வந்து ஃபார்ம்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஹாபி தான். ஏன்னா அவர் வந்து ஒரு சின்ன ஆசை வந்து இப்போ எவ்வளோ பெரிய ஆசையாகி அவர் என்னென்ன பேட்ஸ்லாம் வளர்க்குறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ சூப்பராக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேலுக்கும் சொல்லியிருக்காரு, கம்மி ரேட்டில் சொல்லியிருக்காரு. அதுவும் நான் சொல்கிறேன், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா எங்கன்னா இந்த தாம்பரம் சைடில் இந்த கேம்ப் ரோடு, இந்த பாரத் காலேஜ் தெரியுமா, பாரத் காலேஜ் சைடில் அகரம்தேன்னு அங்கே தான் அவரோட வீடு இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லாம் வச்சில்ல, அவர் வீட்டில் தான் வளர்க்குறாரு. சூப்பராக இருக்குது பேட்ஸ்லாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுவும் வந்து கம்மி ரேட்டில் தான் என்கிட்ட சொன்னார். நம்மளும் வாங்கியிருக்கோம் ஒரு பேர். நான் அந்த வீடியோவும் ஒரு நாள் போகிறேன் பாருங்கள். சரி ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்துலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரி பார்த்தோன்னே நாய்க்குட்டி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நாய்க்குட்டி தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வெளியே இருந்து நல்லா கொலிச்சின்னு தான் இருந்தது. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப சாந்தமான ஆள் தான் நினைக்கிறேன். இதுவும் ஒரு சேலுக்கு தான் சொல்லியிருந்தார். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்க, சூப்பராக நல்லா இருக்குது நாய்க்குட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுது சூப்பராக. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது குட்டி நாய் தான் நினைக்கிறேன், இன்னும் வளரலன்னு நினைக்கிறேன். சூப்பராக இந்த நாய்க்குட்டி உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். நாய்க்குட்டி நல்லா தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டார்டிங்கில் என்ன கேஜ் யூஸ் பண்ணார் நம்ம பார்த்துலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஸ்டார்டிங்லலாம் சில பேர் அந்த கேஜ்லாம் வச்சிருக்க மாட்டீங்க, தூக்கி போட்டிருப்பீங்க குப்பையில். இவங்க அப்படியே தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதான் அவங்க ஃபஸ்ட்டு வாங்கின கேஜ். இதில் தான் பஜ்ஜீஸே வளர்த்தாங்க. ஸ்டார்டிங்கில் பஜ்ஜீஸ் தான் வளர்த்தாங்க. ஒரு பேர் 2 பேர் தான் வச்சுருந்தாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ பேர் வளர்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எடுத்துலாம் உள்ளியா அந்த ஒரு 2 பேர் தான் இவ்வளோ பேட்ஸ் வந்தது சொன்னாங்க. இப்போ பாருங்க, இதான் 2வது கேஜியில் தான் நான் பார்த்தேன் அதிகமாக பஜ்ஜீஸ் இருந்தது. அதுக்கப்புறம் தான் 3வது தான் நம்ம காலிங் செட்டப். இது ரெடி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ரெடி பண்ணுறதுக்கு 15,000 கிட்ட ஆச்சாம். மொத்தம் 3 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க. நான் அதில் என்னென்ன இருக்குன்னு நான் போக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் காலிங் செட்டப் தான். காலிங் செட்டப் சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 30 பானை வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எக்கச்சக்கமான பேட்ஸ்லாம் இருந்தது. பஜ்ஜீஸு சூப்பர் கலர்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சேல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து பஜ்ஜீஸ்லாம் சேல் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கேன் சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பேட்ஸ்லாம் அங்கே வச்சுருக்காங்க நான் சொல்லிடுறேன். ஃபெல்லோ வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரேட்டில் தான் விற்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான் சொன்னாங்க. இவங்க வந்து பஜ்ஜீஸ்க்கு வந்து ரேட்டு தெரியாது, மியூடிஷனும் தெரியாது, நார்மல் ரேட்டு தான் சொல்கிறாங்க. 300 ரூபாய் இல்லை 350 தான் சொல்கிறாங்க. அதுவும் அடல்ட்டு பை தான் சேல் பண்ணுறேன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசீவ் பைடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் க்ரீனு, அதுக்கப்புறம் ரெட் ஐ, இவ்வளோ தான் இருக்குது அவங்கக்கிட்ட. ஃபஸ்ட்டு எக்கச்சக்கமான இந்த ஆப்லைன்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பர் கலர்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்துருப்பீங்க, அந்தளவு லுக்காக இருக்காது. அவங்ககிட்ட இந்த நார்மல் க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. நான் உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு க்ரீன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும் HSL. அதில் வந்து ரிசீவ் பைடு தான் இதில் மெயினாக வந்தது. ஏன்னா இவங்ககிட்ட தான் நான் கண்டுபிடிச்சது. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த நார்மல் தான் அதிகமாக வச்சுருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்த ரிசீவ், அதான் அதுலேருந்து தான் எனக்கு தெரிஞ்ச ரிசீவ் பைட் கிடைக்குது. அதே மாதிரி இதில் இந்த காலிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா, இவங்க வளர்க்குற காலிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் பைட் தான் அதிகமாக வந்து இருந்தது. எல்லாம் சேல் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரிசீவ் பைட் வந்து ரேட் அதிகமாக இருந்தது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தெரியாது, இந்த 300 ரூபா தான் இன்னும் விற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த இது தெரில, அந்த மெடிசன் வந்து இவ்வளோ ரேட்டு போகுது அதுன்னு அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியல. அதனால் கம்மி ரேட்லேயே விற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். டோரை பார்த்தா உங்களுக்கு கன்ஃபார்ம் புரிஞ்சிருக்கும் எப்படி சின்னதாக இருக்குன்னு. என்னால் சத்தியமாக ஃபஸ்ட் டைம்லாம் எப்படியோ உள்ளே போயிட்டேன். இப்போ என்னால் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி நம்ம வந்து வீடியோ எடுத்துமே உள்ளே போய் எடுக்க முடியல. ஆனால் பாட்டெலாம் சிக்கி இருக்குது, முக்கால்வாசி சிக்கி. இதுதான் அவங்க அவுட்டோர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு அவங்க இதுவே. ஏன்னா வந்து அவங்க ஆசை தான், வந்து ப்ரீடர்லாம் இல்லை, ஃபார்மும் இல்லை, இது வந்து ஒரு ஆசையோசம் வளர்த்தவங்க தான் இப்போ எவ்வளோ பெரிய ஆசையாகி என்னென்ன பேட்ஸ்லாம் வளர்க்குறாங்க. இருக்குது பாருங்கள். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா 3வது பார்ட்டிஷன் தான் பிரிச்சிருக்காங்க. 2வது பார்ட்டிஷனில் என்ன இருக்குது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்கும் பேட்ஸு. அந்த பேட்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லலாம். இவங்க பற்றி பார்த்தீங்கன்னா காலிங் செட்டப்பில் வந்து பேட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபுட் பாக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு 30 பேரோ 20 பேர்லாம் இருந்தால் அவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபுட் பாக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தெனைக்குட்டி வச்சுட்டு அதான் எனக்கு பார்த்ததில்ல, இப்போ தான் நான் பார்க்குறேன் ரீசெண்டாக. ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் பாக்ஸ் வந்து ட்ரேயில் தான் வச்சு நான் பார்த்துருக்கேன் அந்த ஃபுட்டு தெனைலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய காலிங் செட்டப்பில் தெனை வந்து அந்த ட்ரேயில் வச்சுருவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க, ஒரு கோன் மாரிக்கு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காக்டெயில் தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து காலிங் செட்டப்பில் செகண்ட் பார்ட்டிஷனு பிரிச்சுருக்காங்க சொன்னால 3 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க. அதான் 3வது பார்ட்டிஷனில் பார்த்தீங்கன்னா இது ஃபுட்டு வச்சுருக்காங்க, ஃபுட் பாக்ஸு. 3rd பார்ட்டிஷனில் தான் நம்ம காக்டெயில் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜஸ்ட்டு 1 மந்த் ஆகுதுன்னு நினைக்கிறேன் வாங்கி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கு வச்சு ஒரு கிளச்சு எடுத்துச்சு, இப்போ 2வது கிளச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு சொன்னாங்க. அந்த எக்குலாம் வச்சுருக்கு, நான் காட்டுறேன் ஹேச்சிங்கில். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து காக்டெயிலாக நான் பார்த்துருக்கேன், ஆனால் அது எக்குலாம் இது நான் பார்த்ததில்ல சத்தியமாக. அதனால் இப்போ நான் போய் பார்த்தோம். ஏன்னா அவங்க வந்து இப்போ தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் சொன்னாங்க நம்மளும் இதை வந்து ப்ரீட் பண்ண தான் சொன்னாங்க. இது வந்து சேலுக்குலாம் இல்லை சொன்னாங்க. ஆனால் பஜ்ஜீஸ் சேல் இருக்குது, ஃபின்ச்சஸும் சேல் இருக்குது. அந்த போக நான் காட்டேன். இந்த பேர்டை பார்த்தீங்கன்னா இந்த காக்டெயிலு நான் எப்படி வர சொல்ல, அதான் ரைட் சைடு வர சொல்ல, அது லெஃப்ட் சைடில் போகுது, லெஃப்ட் சைடில் வர சொல்ல ரைட் சைடில் போகுது. இந்த ஃபோனை பார்த்து அதிகமாக பயப்படுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சூப்பராக இருந்தது. கலர் கிரே கலர் தான் நினைக்கிறேன். ஆனால் இது எனக்கு வந்து இது வெரைட்டிலாம் தெரியல, இது என்னென்னலாம் ஸ்பைக்லாம் வச்சுருக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கி இருக்குது, அதோடய சிக்கெலாம் இருக்குது, நான் காட்டுறேன்.
பாருங்க நல்லா தெரியும், லெஃப்ட் சைடில் இருக்குது அதுதான் சிக்கு, அந்த ரைட் சைடில் இருக்க வந்து அப்பா, அம்மா வந்து அடியில் இருக்காங்க. செகண்ட் கிளச் எடுத்திருக்காங்க. அந்த எக்கு இதுவும் நான் ஹேச்சிங் பண்ணுறது நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா சாவி வந்து கிட்டி தான் வச்சுருந்தாங்க, வந்து லாக் பண்ணி திறந்து காட்டினார். அந்த பஜ்ஜீஸோட காலிங் ஸ்டெப் தான் நம்மளால் உள்ளே போக முடியும். ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்களே. இதில் நம்ம ஈஸியாக உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப இதுவாக தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. என்னென்னா இந்த காக்டெயில் அதிகமாக இது பண்ணலாம் இருக்காங்க, அதிகமாக இனப்பெருக்கம் பண்ணிட்டோம் சொல்லிட்டு வச்சுருக்காங்க, ப்ரீட் பண்ணிட்டோம் சொல்லிட்டு. இது வந்து சேலுகளே இல்லை சொன்னாங்க. நல்லா வளர்ந்து அதான் நல்லா அதிகமாக இருந்தால் சேல் பண்ணலாம் ஐடியாவில் இருக்காங்க. என்கிட்ட சொன்னார் அந்த அங்கிள். இதுக்கு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெனை, அந்த ஃபுட் பாக்ஸ்லாம் காட்டுறேன், தென்னைகளாம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு காக்டெயிலு ஸ்பைக்கு சூப்பராக இருக்கா. எனக்கு வந்து என்ன வெரைட்டி நம்மளுக்கு தெரியல, ஆனால் எல்லோ ஃபேஸில் இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கும் வளர்க்கணும் ஆசை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 2500 சொன்னார் அவர். அவங்க வாங்கி அதான் பேரே 2500 சொல்லி வாங்கினாங்களாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 எக் வச்சுருக்காங்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கிளச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தான் ஆச்சு சொன்னாங்க. அந்த சிக்ஸை உங்களுக்கு காட்டியிருப்பேன், அது வந்து வெளியே தான் இருந்தது அவங்க அப்பா கூட. இது பார்த்தீங்கன்னா 2வது கிளச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 4 எக் வச்சுருக்காங்க சொல்கிறேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன் காக்டெயில் அடையில் இருக்க சொல்ல. அந்த ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா 300 சொன்னாங்க. 300 சொன்னாங்க ப்ரீடிங் பாக்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கன்னா அந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் தான் இருக்குது. நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் பாருங்கள், எப்படி நேச்சுரலாக சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிது அவர் செட்டப்பு, இந்த செடி இது அப்படியே நேச்சுரலாக இருக்குது. ரொம்ப இதுவாக தான் இருக்குது. அதேமாதிரி நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இடம் இல்லாதனால நம்ம இது மாதிரிலாம் பண்ண முடியல. அதில் பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் முட்டைத்தோல் போடுறாங்க. ஏன் முட்டைத்தோல் போடுறாங்கன்னா செடி வந்து நல்லா வளரும் சொல்லிட்டு இதுமாரி பண்ணுவாங்க. சூப்பரான இது தான். ஏன்னா கிராமத்தில் இதுமாரி தான் பண்ணுவாங்க. கிராம சைடு தான் இங்கே இருக்காங்க. சூப்பராக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏரி சூப்பர் பார்த்துலாம். ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் தான் வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட ஒரு 6 பேர் இருந்தது சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா இந்த பாம்பு வந்து உள்ளே போயிடுச்சான் கேஜுக்குள்ளே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கேஃபாக இருக்குது. கன்ஃபார்ம் உள்ளே போயிருக்கோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மொத்த ஃபின்ச்சஸும் சாப்பிட்டுச்சான். எக்கில் இருந்த ஃபின்ச்சஸும் சரி, அந்த சிக்கும் சரி சாப்பிட்டுச்சு சொன்னார் அந்த அங்கிள். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளியே வச்சுருக்காங்க. கன்ஃபார்ம் பாம்பு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பக்கத்தில் செடி இருக்குது, அசால்ட்டாக உள்ளே போய்டும். அதனால் பார்த்தீங்கன்னா மொத்த ஃபின்ச்சஸும் அதான் அந்த பாம்பு வந்து ஃபின்ச்சஸ் மொத்தத்தையும் சாப்பிட்டுச்சான். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா 2 பேர் இருக்குது இவங்ககிட்ட. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேர் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து பாம்பு சாப்பிட்டு சொன்னார். சரி இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் 2 பேர் தான் இருக்குது. அதுவும் சேல் இருக்குது சொன்னார். சேலுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கிங்க. ஒரு பேர் பார்த்தீங்கன்னா எக்கு இதில் இருந்தது ஹேச்சிங்கில். நான் வந்து கேஜ் ஆட்டோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ஃபின்ச்சஸ் வெளியே வந்துச்சு. நான் ஒயிட் ஃபின்ச்சஸ் சூப்பராக இருந்தது. எனக்கும் ஃபின்ச்சஸ் வளர்க்கணும் தான் ஆசை. சரி நம்மளும் தான் வாங்கியிருக்கோம் ஒரு பேர். நான் வந்து வாங்கிட்டேன். உங்களுக்கு வேணுன்னா கூட வாங்கிக்கிங்க. அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன் சொன்னார். உங்களுக்கு வேணுன்னா ஃபின்ச்சஸ் வேணுன்னா. எனக்கும் ஃபின்ச்சஸ் வளர்க்கணும் தான் ஆசை. நம்மளும் ஒரு நாள் காலத்தில் வளர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து பஜ்ஜீஸை ஃபஸ்ட்டு கேஜி செட் பண்ணோம். அதுக்கு தான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தான் நம்ம வந்து ஃபின்ச்சஸ் பார்க்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சூப்பராக தான் இருந்தது ஃபின்ச்சஸ்ஸு. ஃபுட் பாக்ஸை பார்த்தலாம். ஃபுட் பாக்ஸில் எப்போவுமே தெனை அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே அதில் இருக்குது தெனை. நல்லா பெரிய பாக்ஸாக தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினாக தண்ணிலாம் அவங்க சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. நல்லா கேஜ் நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. மெயினான ஒரு விஷயம் தான் இந்த பஜ்ஜீஸும் கேஜும் சரி, இந்த காக்டெயில் இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் கேஜும் நல்லா தான் வச்சுருக்காங்க. தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதில் வந்து அந்த ஃபீமேல் வந்துச்சு வெளியே. அந்த ஃபீமேல் வரும் பாருங்கள். ஒயிட் கலர் தான் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த பேட்ஸுக்கு வந்து டக்குன்னு செடிக்கிறதுக்கு வந்து ஏதோ வச்சுருந்தாங்க. ஒரு மாதிரியா இந்த வீட்டு வாசலில் ஒன்று கட்டுவாங்களா அந்தமாரி ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பராக எனக்கு புதுசாக இருந்தது. அது வந்து பேட்ஸ் வந்து டக்குன்னு செடிக்கிறதுக்கோசம் அந்த மாதிரி வச்சுருக்காங்களாம். ஃபின்ச்சஸும் இவங்ககிட்ட சூப்பராக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கிங்க. சேலுக்கு இருக்குது தான் சொன்னார். அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒன்றுன்னு பார்த்துடலாம். கோழிக்குன்னே ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் பெரிய செட்டப் தான். இங்கே வந்து எல்லாத்துக்கும் ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்ரிக்கன் வாங்க போகிறேன்னு சொல்லின்னு இருக்காரு அந்த அங்கிளே. அதுவும் ஒரு பெரிய செட்டப் தான் ரெடி பண்ண போகிறோம் சொல்லின்னு இருக்காரு. சூப்பர் தான். சரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோழியை பார்த்தலாம். கோழியும் சேலுக்கு தான் இருக்குது சொன்னார். பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா பாதி கோழி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு கோழி தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கலாம். நல்லா பெரிய பெரிய கோழி தான். இந்த வான்கோழி, நாட்டுக்கோழிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. சேவல் நான் காட்டியிருப்பேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வேணுன்னா வாங்கிங்க. சேலுக்கு இருக்குது தான் சொன்னார். இந்த ஃபின்ச்சஸு, பஜ்ஜீஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி. ஆனால் காக்டெயில் வந்து இப்போதைக்கு சேல் இல்லை சொன்னார். போக ஒரு சேல் பண்ணுவார். நான் அப்போயும் ஒரு வீடியோ போகிறேன் பாருங்கள். அவர் நம்பர் நம்ம கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் பார்த்து கால் பண்ணி கேட்டுங்க. அவர் லொக்கேஷன்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். வீடியோ இதுலேயே ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லிட்டோம்.
வேணா உங்களுக்கு வேணா விருப்பப்பட்டால் வாங்கிங்க. சூப்பரான ஆள் தான், நல்ல மனுஷன் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு தான் விற்கிறாரு பஜ்ஜீஸ்லாம். உங்களுக்கு வேணா வாங்கி. அவர் ஃபிட்னஸும் 300 ரூபா தான் சொன்னார். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. பஜ்ஜீஸ் வந்து விசிட் பண்ணது கொஞ்சம் லென்த்தாக போயிருக்கோம். எத்தனை பேர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு தெரியல. ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கும். சரி, இதோட வீடியோ தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிங்க டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.